ஓகே. சாசரோட ரிட்ராக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இவங்க 24 டேல் வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சாசர் வந்து ரிட்ராக்ஷன் வந்து ஒண்ணு சொல்லுவாரு. அதோட சம்மரி வந்து சாசர் பேக்ஸ் ரீடர் ஃபர்கிவ்னஸ் இஃப் ஹிஸ் ஒர்க் டிஸ்ப்ளீசஸ் அண்ட் ஆஸ்க் தெம் டு கன்சிடர் இஃப் த ஃபால்ட் ஆஃப் ஹிஸ் எபிலிட்டி. என்னோட எபிலிட்டிலேயோ இல்லை நான் கூட வந்துட்டு இருக்கும்போதோ யார் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தாலோ ப்ளஸ் வந்து நான் ஏதாவது தப்பாக என் ஒர்க்கில் வந்து ஏதாவது கன்சிடர் பண்ணியிருந்தாலோ எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். நாட் ஹிஸ் இன்டென்ட் he then apologized for many of his work then consent. இவரோட மெனி ஆஃப் ஹிஸ் த லெஜண்ட் ஆஃப் குட் உமனாக இருக்கட்டும், டச்சஸ் த புக் ஆஃப் டச்சஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து ஹவுஸ் ஆஃப் ஃபேம், ட்ரைலஸ் அண்ட் கிரசடி, ட்ரடியஸ் அண்ட் அஸ்ட்ரோஃபல், அப்புறம் வந்து இந்த மாதிரி இதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்கன்ற மாதிரி காடுகிட்ட வந்து ஃபர்கிவ் பண்ணுறாரு. என்னோட ஒர்க்கில் ஏதாவது ஃபால்ட்டு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. மாரல் ரைட்டிங்ஸ், என்னோட மாரல் ரைட்டிங்ஸ் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு காடை வந்து தேங்க் பண்ணுறாரு. அவரோட ஒர்க்கில் ஏதாவது தப்பு இருந்தால் காடை வந்து மன்னிச்சுக்கிற சொல்கிறாரு. ப்ளஸ் வந்து அவரோட மாரல் ரைட்டிங்ஸில் ஏதாவது உண்மை இருந்துச்சுன்னா அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுங்கள், அதுக்கு தேங்க் பண்ணுறாரு. ஹிஸ் அப்பாலஜி இன்க்ளூட்ஸ் அ லாங் லிஸ்ட் ஆஃப் ஹிஸ் ரைட்டிங். இவரோட அப்பாலஜி வந்து ரொம்ப லாங் லிஸ்ட்டாக போகுது இவரோட ஒர்க்குக்காக. ப்ளஸ் வந்து போத் வேர்ட்லி அண்ட் மாரல், நாட் ஓன்லி த கேன்டர்பரி டேல்ஸ். கேன்டர்பரி டேல்ஸ்க்கு மட்டும் இல்லை, மற்ற வேர்ட்லி அண்ட் மாரலுக்குமே சேர்த்து தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதுதான் சாசரோட ரிட்ராக்ஷன். இதோட வந்து ப்ரொலாங் டு த கேன்டர்பரி டேல்ஸ் முடியுது. கிட்டத்தட்ட 24 டேல்ஸு, 30 பில்கிரிம்ஸோட கேரக்டர்ஸ், சாரி ஃபார் த இன்ட்ரப்ஷன், 24 டேல்ஸு, 30 பில்கிரிம்ஸு, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த ப்ரொலாக் டு த கேன்டர்பரி டேல்ஸ். 24 டேல்ஸு, 30 பில்கிரிம்ஸு. சரி, ஓகே. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.